ஆனா உனக்கு ஒரு காமெடி என்ன தெரியுமா? தலப்பாக்கட்டியில வந்து எங்க தலை சைவம் கேட்டது. ஐயோ இப்போ வந்துட்டு நாங்கள் மட்டன் பிரியாணி ரிவ்யூ பண்ண போறோம். மட்டன் பிரியாணி எப்படி செஞ்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, சாப்பாடு, ரைஸ். போதும் போதும் பார்வையில் கொள்ளாதே, மீண்டும் மீண்டும் பொய்கள் சொல்லாதே, காதல் காலம் எல்லாம் நீதானே. கல் டேஸ்ட் வரும். இது வந்துட்டு தலப்பாக்கட்டி பிரியாணி. ஏய், யார் ட்ரீட்டு? யார் பில்லுக்கு பே பண்ண போறது? யாரும் நான் இங்கே சாப்பு ஊத்திரிச்சு போடலாம். ஏய் வா, சாப்பு ஊத்திரிச்சு போடலாம். யார் பில்லு கட்டுறதுன்னு? ஏய், அவ பில்லு நான் தான்டா சேர்த்தி கட்டணும். வாடா. ஏய் பிங்கி, இங்க வா, மாஸ்க் போட்டியா? ஓடியா, சாப்பு ஊத்திரிச்சு போடலாம். யார் வந்துட்டு? ஏய், இப்போ எதுக்கு ஓடி வந்து கை வச்சுன்னு சொல்லு. ஐயோ எதுக்கு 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 இல்ல பிங்கி இப்ப ஓடி வந்து கை வச்சால, எதுக்குன்னு கேள. அண்ணா இல்ல, எதுக்குன்னே தெரியல. இப்ப நாங்க எதுக்கு இந்த கேம் எதுக்குன்னு தெரியுமா? ஓகே, கை வையே பாபு. நான் 2 பில் கட்ட போறியா? ஒரு கை வச்சா போதும். சாபு சம்பளம் வந்தாலும் தான் 2 கை தான். சாபு த்ரிச் யாரா வெளியே பண்ணுது? ஐயோ, சாபூட்ரிச். நானும் போயிட்டேன். ஏய் சாபூட்ரிச், நானும் போயிட்டேன். இரு, ஃபர்ஸ்ட் போனீங்க யாரு? அவங்கள மாதிரி போடுறீங்கன்னா அவுட்டு. ஃபர்ஸ்ட் போடுறீங்க மாதிரி தான் அவுட். ஏய், நீங்க 2 பேர்த்துல தான் பில்ல கட்டணும். சீக்கிரம் போடுங்கப்பா. சாபு நீ தான் பில் பே பண்ணுவா. மச்சான், நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் தெரியுமா? ஃபுட் ரிவ்யூ பண்ண போறோம். இத தப்பு இல்லைங்க, ப்ரொமோஷன்லாம் இல்லை. எங்கள் சொந்த காசு போட்டு தான் நாங்கள் வாங்குறோம். இது வீடியோ முடியுமா நாங்கள் பில் கட்டுறது தெரியும். ஹோட்டலில் வண்டி நிறுத்தினது காரணம் பார்த்தீங்கன்னா சிவா தான். எதுனாலும் சிவா ப்ரோ தான் பார்த்துக்கணும். ஏய், யார் பெட்டில் யார் தோத்தது? பெட்டில் தோத்தது நீ தான். அது வந்துட்டு எந்த வீடியோவில் வரும்? ஏதோ ஒரு வீடியோவில் வரும். எந்த வீடியோ எதுக்குன்னே தெரியாது. இந்த மேலே இருக்கிறது 1 2 இதில் தான் நம்ம ஆர்டர் பண்ணோம். இல்லை, இந்த மேலே இருக்கிறது எல்லாமே ஆர்டர் பண்ணோம். இது எனக்கு பிடிக்கும். இது பேர் கோன் ஐஸ் மாரி இருக்கும் மச்சான். இது என்ன பேருலாம் தெரியாது. மொறு ஸ்டிக் மச்சான், இது என்ன கோழி தலையை பொறிச்சு வச்சிருக்கானுங்க? கோழி தலைமட்டில் இருந்து கொண்ட மாதிரி இருக்குது. அதான் கோழி தலை. ஆனா உனக்கு ஒரு காமெடி என்ன தெரியுமா? தலப்பாக்கட்டியில வந்து எங்க தலை சைவம் கேட்டது. இங்க வந்து சைவம் கேக்குது மச்சான். இவ்வளவு பெரிய கடை. இது மட்டும் இந்த தாத்தா உயிரோடு இருந்தாருன்னா எவ்வளவு கோவப்பட்டிருப்பாரு தெரியுமா? தோல்ல போட்டு போயிருப்பாரு. தலப்பாக்கட்டி திண்டுக்கலுக்கு போறேன். லேட் வந்துருச்சு. பிரியாணினா அதுக்குள்ள வந்துருச்சு. தலையில என்ன தலப்பாக்கட்டினா தலப்பாக்கட்டி பிரியாணி. ஆமா, இது வந்து கடை பேர் வைக்க தெரியல. அவர் தலப்பாக்கட்டி வச்சிருந்தாரு. தலப்பா ஆமா, அங்க தலப்பா போட்டிருந்தனால வந்துட்டு அது தலப்பா கட்டி அப்படி மாரி சொன்னாங்க. ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்கல்ல, மூடிட்டு. பிரியாணி நல்லா இருக்கா, அதுதான் மேட்ரு. சார், பிளேட்லாம் வந்துருச்சு. இன்னும் பிரியாணி வரல. பிரியாணி வந்துருச்சா? ஏன் பிரியாணிங்க? எக் பிரியாணி மட்டும் வந்துருக்கு. எக் பிரியாணியா? சிக்கன் பிரியாணி? நம்ம வந்து மட்டன் சொன்னோம், அது போன்லெஸ் சொன்னோம். அந்த போன்லெஸ் ஆர்டர் பண்ணிருக்கோம். மட்டன் போன்லெஸ். மட்டன் போன்லெஸ்ஸா? ஆமா, மட்டன் போன்லெஸ் பிரியாணி நம்ம ஆர்டர். கறி வராதா? அப்ப கறி வரும், எலும்பு வராது. இல்ல, போன்லெஸ்ன்னு சொன்னியே. எலும்பு வராது. போன் தவிர மத்த எல்லாமே வருமா? போன் அப்புறம் அது காசு? போனு காசு தேவையில்ல. தின்னு தூக்கி போய் போடுறது. ஏய், எலும்புக்கு வெயிட் குறைப்பாங்களா? அப்போ அதுக்கு பதிலாக என்ன தருவாங்க? போன்லெஸ். அது ரேட் அதிகம் தானே? நிறைய டைம் சாப்பிட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். இங்கே பேர் தலப்பாக்கட்டிக்கு வந்த அடையாளம் புரியல. இவங்க என்ன இலையை வச்சுட்டு தட்டு செய்வாங்களா இல்லை தட்டு செஞ்சுட்டு இலையை வைப்பாங்களா? அதான் மச்சான், எனக்கு டவுட்டாக இருக்கு. எல்லா இலையும் ஒரே மாதிரி இருக்கு. இங்கே பேர் தலப்பாக்கட்டியில் மட்டும்தான் இது தருவாங்க. மச்சான், இங்கே பாரு, சிக்கன் பிரியாணி வந்திருக்கு. யாரையா மாற்ற பார்க்குற? ஏய், நீ சிக்கன் சொல்லவே இல்லையே. நான் சொல்லலை. இருந்தாலும் பிரியாணிலாம் ஒன்று தானே. அதுவும் கரெக்ட் தான். பிரியாணி சாப்பிடுக்கண்ணே. கண்ணு சாப்பிடுக்கண்ணே. ஏய், யார் விட்டு பிரியாணிடா இது? அவனுக்கு மட்டும் 2 முட்டை பிரியாணி. அங்கே ஒரு தம்பா தனியாக ரொமான்ஸ் பண்ணிருக்கான். அவர் வந்து வேலை செட் பண்ணி ஏன் மச்சான், ஒரு தட்டு இருக்கு. அதுக்கு இந்த தட்டு வச்சு எடுத்து சாப்பிடணும். பாசமாக எனக்கு தான் வைக்கிறேன். ஏன் பிரியாணி எப்போ வரும்? மட்டன் பிரியாணி தான் கேட்டேன். ஏன்டா நவுந்துக்கறா? இடமே இல்லை. தள்ளி வர தம்பி கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். இங்கடா, இங்க இருந்த தயிர் பச்சடி. அண்ணா தயிர் பச்சடி தீத்துட்டாங்கண்ணா. இருக்கு. இது என்னதுண்ணா? மட்டன் பிரியாணி. இந்த அண்ணன் ஃபர்ஸ்ட் மாஸ்க் போடாம வந்துச்சு. நம்ம வீடியோ எடுக்கிறோன்னே போயிட்டு இங்க பேர் மட்டன். பாத்தியா, எனக்கு மட்டும் முட்டை உழுந்துட்டே இருக்குது.
இது தலப்பாக்கட்டியில் மட்டும் தான் மட்டன் பிரியாணி சாப்பிடுவேன். எனக்கு இப்போ தலப்பாக்கட்டி பிரியாணி ரொம்ப பிடிக்கும். தலப்பாக்கட்டியில் வேணு பிரியாணி சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னொன்று நான் ட்ரை பண்ணதில்லை. போகலாம் ஒரு டைமு. ஆனால் உன்னை கூப்பிட்டு போகிறது வேஸ்ட்டு. ஐயோ வாய் சுடுதுராக்கணும். மச்சான் நான் உங்களுக்கு மட்டன் போட்டிருக்காங்க. ஆமாம், நான் மட்டன் தான் சொன்னேன். இப்போ வந்துட்டு நாங்கள் மட்டன் பிரியாணி ரிவ்யூ பண்ண போகிறோம். மட்டன் பிரியாணி எப்படி செஞ்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, சாப்பாடு, ரைஸு இதை வச்சு தானே மச்சா செஞ்சு நெய் போட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸ்மெல் வருது, நெய் ஸ்மெல் வருது. கலருக்கு வந்துட்டு ஜிலேபி பவுடர் போட்டிருக்காங்க. சிக்கன் மட்டன் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு. ரைஸ் பீஸ் தான் மாறுது. முட்டையை கேட்டு சாப்பிட்ற பழக்கம் இல்லை. அது ஏன் முட்டை தெரியுமா? இன்னொன்று நம்ம முட்டையா? ஆமா, எனக்கு மட்டும் குழம்பு முட்டை கொடுத்துரு. அவன் 2 முட்டை எடுத்துட்டு வந்தான். எங்க இருந்து போட்டு வந்தாங்க? கரண்ட் போச்சுடா. அது என்ன மீன் வறுவல் இங்க கூட? அவனும் இதை சாப்பிடாதீங்க. இங்கே வை ஸ்னாப் எடுத்துக்கலாம். அப்புறம் நீ ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டேன். சிக்கன் இது சாப்பிட மாட்டேன். பெரிய பெரிய சிக்கன். இது பெரிய பெரிய சிக்கன் இல்லை. நான் ஏன் இவ்வளோ சாப்பிட்றேன்னு சொல்லு. ஏன்? ஏன்னா பில்லை அவன் தானே கேட்ட போகிறான். அவன் மூஞ்சில் பேர் ஒரு புன்னகை. பில்லு கட்டுறேன். அதுக்கோசம் என் மாமா. யார் மாமா? அமிதாப் மாமா தெரியாது. சிவா, அவன் கண்ணு ஒன்று தான் நோக்குது. சாபா சார், நீ தானே தோத்த. பில்லு எவ்வளோ கெஸ் பண்ணு. 2 ரூபா. ஓப்பன் பண்ணி பாரு சாபா. ஓ என்ஜாய் பண்ணு. பில்லு கம்மி தான் ப்ரோ, 450 ரூபா. அவ்வளோதானா? சரி இந்தா கட்டுங்க சாமி. அவ்வளோதானா? ட்ரை பேட் எடுத்துக்கோ. எதுவும் கட்டுறியா? ஆமா கட்டுறோம். ஜிபே எங்கே இருக்கு பாரு, இப்படியே பண்ண. ஆமாம், இருந்தாலும் 4500 ரூபாய்க்கு நீ சாப்பிடுன்னு எதிர்பார்க்கல மாமா. என்னது 800 ரூபாய்க்கு? ஆமாம் கணக்கு பார்த்துக்கோ. மட்டன் பிரியாணி 1000 ரூபாய்க்கு சாப்பிட்டது. மட்டன் பிரியாணி சார், சிக்கன் பிரியாணி இந்த கபாப்பு கபாப்பும் இல்லை கிபாப்பும் இல்லை மாமே. ஜிஎஸ்டி டாக்ஸ் டோட்டல் மொஜோட்டோவில் தான் பில்லு ஏறி இருக்குது. இது ஏறா முறுமுறு. இல்லை இங்கே பாரு, பெரிய பெரிய வந்து 2 சொல்லியிருக்காங்க. நான் ஆப்பே போதுன்னு கேட்டிங்களா மாமா? 4000 ரூபாய்க்கு பில்லு மட்டும் தரல. இங்கே பாரு, வாயில போடுவாங்கல்ல, சாப்பிடு. அதுக்கு பதிலாக தான் இது. இந்த நீ சாப்பிடு. வாங்க போகலாம். பிரியாணி ரொட்டி. கார் எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் அது வரைக்கும் கொஞ்சம் தூரம் நடந்து போகிறோம். ஹெச்ஆர் இங்கே சாப்பிட்டு முடிச்சாச்சு. போகிறதுக்கு டைம் ஆகுது. சீக்கிரம் வந்துட்டு சென்னைக்கு சீக்கிரம் போகணும். இருங்க, கால் அடிச்சுட்டே இருக்காங்க. ஹெச்ஆர் நாம் குருவீராணிக்கு கல்யாணத்துக்கு வந்துட்டோம். இத்தனை நாள் நான் எங்கன்னு சொல்லிட்டு இருந்தவன் அவ்வளோ என்ன மாதிரி ஒரு ஆன்டி ஆயிட்டா. ஏதோ சினிமா போஸ்டர் மாதிரி ஒட்டி இருக்காங்க அங்க. பாரு, இப்ப கல்யாணத்துல கூட வச்சு செஞ்சுட்டாங்க. நம்ம கல்யாணத்துல இருக்கு பாரு. நம்ம ப்ரீ வெட்டிங் அந்த லட்சத்துல பண்ணியிருக்கோம். அங்க நின்று போ. ஸ்பேரோ கல்யாணத்துக்கு வந்துட்டோம். ஆனா அந்த ஊர் போர்டவே மறைச்சி ஒட்டி இருக்காங்கன்னா ஒரு தில்லு தான்ப்பா. இந்த ஊருக்கு போக வேண்டியது எங்கடா? அந்த ஊரக்கானான்னு பார்த்தா அந்த ஊர் மேலதான் போஸ்டர் ஒட்டி இருக்காங்க. நிறுத்த, கிட்ட போ. எங்க மாமா பாரு வித்த காட்டுறாரு. நிறுத்த. இங்க பாரு, எங்க மாமா பாரு வித்த காட்டுறாங்க. இதெல்லாம் ஹீரோய் மாரி இருக்கு. எங்க மாமா இவ்வளவு வெள்ளையா இருக்க மாட்டாரு. எடிட் பண்ணாங்க. அது அவங்க தாய் மாமா போஸ்டர் ஆகி போடுது. கேகேஎம் பாய்ஸ். ஏண்டா இது மாதிரி கேடிஎம் பாய்ஸ்னு ஒட்டுறீங்க, எங்கடா ஒட்டவே இல்லை நீங்க என் கல்யாணத்துக்கு? ஏதோ இதுக்கு மாரி ஒட்டி இருக்காங்களே, ஆக்டர்ஸுக்கு மாரி. நல்லா இருக்கு. இவங்களுக்கு வாக்கப்பட்டது அப்படி இருக்கு கேமராமேனு. எனக்கு வாக்கப்பட்ட கேமரான்னு இன்னும் எனக்கு அனுப்பிச்சுடவே இல்லை. நான் என்னத்த சொல்றது? மயிரில் கம்மிங் சூன். போ மண்டபத்துக்கு போ. அந்த போஸ்ட்டு போய் கேட்கவா? குருவிதானிக்கு ஸ்னாப் சாட்ல எடுத்திருப்பாங்க போல. இவ்வளோ வெள்ளையா காட்டியிருக்காங்க. அது ஒன்றும் இல்லை. கேரளா அதுக்கு தான் போயிருக்காங்களா? அப்போ சொல்லவே இல்லை என்கிட்ட. இருக்கிறதுலே 1 மில்லியன் வச்சுட்டு ஃபேஸ் ரிவீல் சிம்பிளா பண்ண நான் ஒருத்தனா மட்டும் தான் இருப்பேன். என் ஃபேஸ்லாம் பயங்கரமா காட்டிட்டேன் மச்சான். இதுதான் பிரியா ஃபேஸ் தான் சிம்பிள் சொதப்பிட்டான் மச்சான். நான் என்ன பண்றது?